සභාපති ධූරයේ ප්‍රාදේශීය සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපතිවරයා දරනවා. එම සභාපතිවරයාට දරන්නට එයාගේ කාර්යබහුලත්වයත් එක්ක අපහසු නම් එයාට පුළුවන් නියෝජිතයෙක් නම් කරන්න. ඒතකොට ප්‍රාදේශීය සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපතිවරයා කියන්නේ ජනතාවගේ ඡන්දයෙන් පත්වෙච්ච ජනතා නියෝජිතයෙක්. ඒකට එයා හෝ එයාගේ නියෝජිතයෙකුට මේ සභාපති ධූරය ලැබෙනවා. இதுல வந்து இந்த திட்டத்துல வந்து என்னன்னு சொன்னால் தலைவராக தெரிவு, அதாவது இந்த மக்கள் அபிவிருத்தி சபையினுடைய தலைவராக தெரிவு செய்யப்படுகின்ற பொறுப்பு வந்து பிரதேச இணைப்பு குழு தலைவருக்கு தான் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் அவர் தான் மக்கள் பிரதிநிதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர். எனவே அவருக்கு தான் அந்த அதிகாரம் வழங்கப்படும். அவர் தான் தலைவராக இருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு வேலை பளு அல்லது அவருக்கு கடமையேற்ற செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தால் அவரால் நியமிக்கப்படுகின்ற ஒருவர் தான் தலைவராக இருக்க போகிறார். छोटे गमे ඉන්න නිලධාරීන් ටික ඔක්කොම ග්‍රාම නිලධාරී, සමුද්‍ර නිලධාරී, කුසියාරු පරිශ්‍රම නිලධාරී, දීවර නිලධාරී ඇතුළු ඊළඟට මහවැලි ඒරියාවේ වෙන නැත්නම් මහවැලි ඒ වගේ යුනිට් මැනේජර් ඇතුළු ඒ කාර්ය සභාවක් ඉන්නවා. මේ කාර්ය සභාවට අපේ ඔයගොල්ලෝ දන්නවා ඉස්සර වසන්තේ පීඩීයු ආර්ථික සමර්ථන නිලධාරී කෙනෙක්. දැන් ඒගොල්ලෝ අපේ අමාත්‍යාංශය කරන්නේ තියෙන ප්‍රජා සවි බල ගැනීම නිලධාරී විදිහට ඒගොල්ලෝ එයාත් ඉන්නවා ඒ කමිටුවේ. එයා තමයි ඒකේ ලේකම් තනතුර දරන්නේ. இப்போ இது கிராமத்தில் இருக்கக்கூடிய வந்து கிராம சேவராக இருக்கலாம், அல்லது அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருக்கலாம், அல்லது கமநல உத்தியோகராக இருக்கலாம், அல்லது மகாவலி அதிகார சபையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே இருந்திருக்கக்கூடிய பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வந்து தற்போது பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து வலுவூட்டல் உத்தியோகர்களாக இருக்கிறார்கள். எனவே அந்த உத்தியோகத்தர்கள் இதில் உருவாக்கப்படுவார்கள். இந்த வலுவூட்டப்படக்கூடிய அந்த அபிவிருத்தி உத்தியோகம் தான் இந்த செயற்குழுவினுடைய செயலாளராக இருக்கப்படுகிறது. එතකොට වෙනත් රාජ්‍ය නිලධාරීන් ඉන්නවා නම් බසවට සම්බන්ධ ඒගොල්ලෝ කැදවන්න පුළුවන්. නමුත් ඒගොල්ලෝ අර නිත්‍ය සමාජිකව නෙමෙයි. அதாவது ஏனைய அரசு ஊழியர்கள் இருக்கலாம், ஒரு பிரதேசத்தில் இருக்கலாம். ஆனால் அவர்களை வந்து அழைப்பு விடலாம் அவர்களுக்கு. ஆனாலும் கூட அவர்கள் வந்து நிரந்தர வதிவிட உறுப்பினர்களாக இருக்க முடியாது. ඊළඟට ඉන්නවා උපාය මාර්ගික කමිටුව කියලා. ඒ ගම පිළිබඳව වැඩ කරන්න කැමති. හැබැයි ගමේ පදිංචි නැති පිට රටවල් වෙලා කොහේ හරි වෙන තැනක ඉන්න යම්කිසි උපත් බවක් දැනුවත් භාවයක් තියෙන වෘත්තිකයෝ සහ වෙනත් ව්‍යාපාරිකයෝ වගේ අයට පුළුවන් මේකට සම්බන්ධ වෙන්න. ඒගොල්ලෝ 5 දෙනෙක් ඉන්නවා. அதுல வந்து இன்னொரு 5 பேர் கொண்டிருக்கக்கூடிய நுட்ப திட்டங்களை மேற்கொள்கின்ற சபையாக ஒரு சபை ஒன்று இருக்கிறது. அந்த சபையில வந்து என்னன்னு சொன்னா அதுல வந்து வெளிநாட்டவர்களும் இருக்கலாம். அதாவது வெளிநாட்டு வேலை செய்யக்கூடியவர்களா இருக்கலாம், அல்லது வியாபாரம் செய்யவர்களா இருக்கலாம், வர்த்தக பிரமுகர்களா இருக்கலாம். இவர்கள் வந்து அந்த குழுவில இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ඒගොල්ලෝ වශයෙන් පදිංචි වීම අනිවාර්ය නැහැ. அவர்கள் அந்த பிரதேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற அல்லது பதிவு செய்யப்பட்டிருக்கிற தேவையில்லை. அவரை மீன் இருக்கலாம். ඊළඟට ඉන්න වැදගත්ම කණ්ඩායම තමුන්නාසලාට සම්බන්ධ කණ්ඩායම. மிக முக்கியமான ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு தொடர்புபட்டிருக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர்கள். එතකොට ගමේ හැම පැත්තක්ම නියෝජනය කරන විවිධ ජනවර්ග ඉන්නවා නම් ඒ අයත් නියෝජනය වෙන ආන්තික ජන කොටස් ඉන්නවා නම් ඒ කියන්නේ මේ දුප්පත් බවෙන් පෙළෙන ඊළඟට විවිධ මේ භාෂා කතා කරන ආබාධිත අය ඒ වගේ ගමේ විවිධ ජන කොටස් නියෝජනය කරන ප්‍රජා නියෝජිතයන් 15ක් 20ක් අතර ප්‍රමාණයක් මේකේ සමාජික වෙනවා. ඒගොල්ලෝ අනිවාර්යෙන් පදිංචි කරුවෝ යුතුයි. அடுத்தபடி முக்கியமான ஒரு பகுதி நான் சொல்லப்படும் வந்து அதாவது வெவ்வேறுபட்ட இனத்தவர்களாக இருக்கலாம், வெவ்வேறுபட்ட மொழியை பாய்க்கின்றவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது வறுமையில் கோட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்கள் ஏதேனும் உபாதைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய வலது விசேடத்தை உட்பட்ட குழுவினராக இருக்கலாம். இப்படி இவர்கள் எல்லோரையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 15 தொடக்கம் 20 வரையிலான அந்த உறுப்பினர்களை கொண்டவர்களாக அடுத்த குழு உருவாக்கப்படும். இந்த குழுவானது இந்த குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து கட்டாயமாக அந்த பிரதேசத்தில் பதிவு செய்யப்பட்டவர்களாக இருப்பார், பதிவிடப்பட்டவர்களாக இருப்பார். දැන් මෙජොරිටි එක කවුද? ரைட். இப்போ வந்து அதிகமான பெரும்பான்மை யாரிடம் காணப்படுது? ගමේ ප්‍රජා. ඒතකොට එතන ඉන්නවා 15ක් 20ක් අතර ගානක්. ඒතකොට අර මම මුලින් කියපු නිලධාරීන් ඉන්නේ 5 දෙනයි. ඊළඟට උපාය මාර්ගික කණ්ඩායම ස්ට්‍රැටජික් ගෲප් එකේ 5යි 10යි. මෙතන 20යි කියොත් ඔක්කොම එතකොට ඒ ප්‍රමාණය හැදෙනවා. ரைட். அப்ப என்ன சொல்றது? සෝරි මට අරක 10ක් 15ක් 15 අතර නෙමෙයි. අර මේ ප්‍රජා නියෝජිතය 10ක් 15ක්. හරි? එතකොට ඔක්කොම 25යි. ටෝටල් එක 25යි. ரைட். ஒரு අපව කියන්න බෑ. නිලධාරීන් ටික 5 දෙනයි.
ඊළඟ ස්ට්‍රැටජික් ගෲප් එක 5 දෙනයි. ඊළඟ ප්‍රජානියෝජිතයෝ 10ක් 15ක් අතර මැක්සිමම් 15යි උපරිම 15යි. එතකොට ඔක්කොම උපරිම 25. 20ක් 25ක් අතර පිරිසක් තමයි ප්‍රජා සංවර්ධන සභාවේ ඉන්නේ. ரைட் இதில் ஒரு சின்ன திருத்தம் என்ன சொன்னால் இவர் சொன்ன விஷயத்த வந்து இந்த முதலாவது இருக்கக்கூடிய அந்த திட்டம் கூடிய அந்த செயற்குழு குழுவினர் 5 பேர், அதே போல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் பண்ணப்படுற அந்த குழுவினர் வந்து நுட்ப திட்டத்தை வகுக்கக்கூடியவர்கள் 5 பேர் இருக்கிறாங்க. அதே போல வந்து இந்த சமூகத்தை பிரதிபடுத்துகின்ற எல்லா வகையான சமூகத்தினரை பிரதிபடுத்துகின்ற உறுப்பினர்கள் வந்து 10 தொடக்கம் 15 வரையிலான அந்த கட்டத்தை கொண்டவர்களாக இருக்கலாம். மொத்தமாக 15 பேர் வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இதனுடைய உறுப்பினர்கள் 25 பேர் இருக்க வேண்டும்.